ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் பல பேருக்கு பல யோசனைகள் தோன்றியிருக்கலாம். என்னடா ரயிலில் ஸ்லீப்பர் கோச் 3 டயர் 2 டயர் ஃபஸ்ட் கிளாஸ்னு தானே இருக்குது, இது என்ன புதுசாக சலூன் கோச்சுன்னு? அதை பற்றின ஒரு முழுமையான விவரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சலூன் கோச் இந்தியாவில் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் ரயில் சேவை தொடங்கினது பிரிட்டிஷ் ஆட்சியில் தானே நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது உயர் பதவியில் இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளோட சொகுசு பயணத்திற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த சலூன் கோச். பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு அப்புறமா ரொம்ப நாளாக இந்த சேவை பயன்பாட்டில் இல்லை. அதுக்கப்புறமா 1980 ராஜஸ்தான் கவர்மெண்ட் அவர்களோட ரயில்வே சுற்றுலாக்காக இந்த சேவையை இந்தியாவில் மீண்டும் கொண்டு வந்தாங்க. அப்போதிலிருந்து ரயில்வே நிர்வாகம் இந்த சலூன் கோச் சேவையை நீண்ட ஆண்டுகளாக வழங்கிட்டு வர்றாங்க. இந்த கோச் எல்லா நேரங்களிலும் ரயிலோடு இணைக்கப்பட்டிருக்காது. யாராவது இந்த சேவையை புக் பண்ணால் மட்டுமே இணைக்கப்படும். இந்த கோச் ஆரம்ப காலங்களில் ரயில்வே துறைகளில் பணியாற்றும் உயர் அதிகாரிகள் அவர்களோட வேலை காரணமாக பயணிக்க மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் நாட்டோட தலைவர்கள் சிலரோட பாதுகாப்பான ரயில் பயணத்திற்காக மட்டுமே இதை பயன்படுத்தினாங்க. இப்போ இதை பொதுமக்களும் வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த சலூன் கோச்சை ஹோம் ஆன் வீல்ஸ்ன்ற பெயரிலும் அழைக்கிறாங்க. இந்த கோச்சோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தா, அதிக இட வசதிகள் கொண்ட லிவிங் ரூம், 2 பெட்ரூம், லிவிங் ரூம்லேயே உட்காந்து சாப்பிடுவதற்கான டைனிங் டேபிள் வசதி, சமைப்பதற்கான தனி கிச்சன், மேலும் அதிகமான பயணிகள் செல்வதற்கான 4 முதல் 6 பெர்த்துகள், டிவி வசதின்னு பல சிறப்பு அம்சங்களை கொண்டிருக்கு. இந்த சலூன் கோச்சில் சொகுசாக பயணிக்கும் போது வெளியே உள்ள இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிப்பதற்காக அகலமான ஜன்னல்கள் கூட அமைக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த கோச்சை எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன்னு 2 ஆப்ஷன் இருக்குது. ஆன்லைனில் புக் செய்யணும் அப்படின்னா ஐஆர்சிடிசி வெப்சைட்டுக்கு சென்று எஃப்டிஆர் புக்கிங்கை செய்யலாம். இல்லைன்னா நேரடியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சென்று புக் செய்யலாம். இந்த கோச்சை புக் பண்ணுறதுக்காக பதிவு கட்டணமாக ரூபாய் 2 லட்சம் செலுத்தணும். இந்த பதிவு கட்டணத்திலிருந்து 25,000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட்டாக வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் பயணத்தின் போது இந்த கோச்சில் எத்தனை பேர் பயணம் செய்கிறாங்க என்பதை பொறுத்து மீதமுள்ள தொகையிலிருந்து டிக்கெட் கட்டணமாக கழிக்கப்படும். செக்யூரிட்டி டெபாசிட் தொகையை பயணம் முடித்ததும் எந்தவித சேதமும் ஏற்படலைன்னா அதை திருப்பி கொடுக்கப்படும். இதுபோக ரயில் டிக்கெட் கட்டணத்திலிருந்து 20% சேவை கட்டணமாக வசூலிக்கப்படும். இந்த கோச்சை புக் செய்யணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 500 கிலோமீட்டராவது பயணிக்கணும். இந்த புக்கிங்கை பயண தேதியிலிருந்து 6 மாதத்திற்கு முன்னாடியோ அல்லது 30 நாட்களுக்குள்ளேயாவது புக்கிங் செஞ்சுருக்கணும். இந்த கோச்சில் 18 பேர் வரை பயணிக்க முடியும். பொதுமக்கள் ஒரு குடும்பமாகவோ அல்லது 2-3 குடும்பங்களாகவோ புக்கிங் செய்யலாம். பயணம் செய்யும்போது பயணிகள் அதில் உள்ள அனைத்து வசதிகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் என்னப்பா, நீங்கள் போய் டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். மேலும் மற்றும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மற்றும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கலாம்.